Hi everyone. இன்னைக்கு நான் என்ன ரிவ்யூ போட போறேன்னு பார்த்தீங்கன்னா காஃபி பிளெண்டரை பற்றி போட போகிறேன். ஸோ இந்த காஃபி பிளெண்டர் நான் வாங்கி யூஸ் பண்ணிட்டேன். ஸோ ஆஃப்டர் யூஸ் ரிவ்யூ தான் போட போகிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் தான் வந்துச்சு. இது அமேசானில் வாங்கினேன். இதோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 169 இருந்துச்சு. ஸோ இதோட பிராண்ட் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹாங்ஸின். ஸோ இந்த பிராண்டில் தான் நான் வாங்கியிருக்கேன். எந்த இதுக்கெலாம் யூஸ் ஆகுன்னு பார்த்தீங்கன்னா கேப்பச்சினோ, மில்க் ஷேக்ஸ், லாட்டி மேச்சிட்டோ, லாங் ட்ரிங்க், சாலட் ட்ரெஸ்ஸிங், ஆம்லெட். ஸோ இது தவிர வேறு எதுக்குமே யூஸ் பண்ண முடியாது. ஸோ பேக்கிங், கேக் செய்யலாம் இந்த பிளெண்டர் யூஸ் பண்ண முடியாது. ஸோ கேப்பச்சினோ காஃபி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதில் ட்ரை பண்ணப்போ மில்க் ரொம்ப ஃப்ராத்தியாக வந்துச்சு. நம்ம ஷாப்பில் குடிக்கிற மாதிரியே ஒரு எஃபெக்ட் இருந்துச்சு. ஸோ இதை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ நான் இதை யூஸ் பண்ணிட்டேன். இதில் நிறைய கான்ஸும் இருக்குது, ப்ரோஸும் இருக்குது, கான்ஸ் இருக்குது. ப்ரோஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா காஃபி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, கடையில் வாங்கி குடிக்கிற காஃபி மாதிரியே. பட் என்ன ஒரு ப்ராப்ளமாக பேட்ரி 10 டேஸ்க்கு அப்புறம் ரொம்ப ஸ்லோ ஆகிடுச்சு. ஸோ ஃப்ராத்தியே வரல. அதுக்கப்புறம் ஒரு 30 டேஸ்க்கு அப்புறம் கழிச்சு பார்த்திங்கன்னா பேட்ரி லாஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ பேட்ரி தாங்க மாட்டேங்குது. ஸோ இது பார்ப்போம். ஸோ 2 பேட்ரி போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், மேலே ஒரு பட்டன் இருக்குது. ஸோ இதை நான் டச் பண்ணுறேன். ஸோ பார்த்திங்கன்னா ரொட்டேட் ஆகுது. ஸோ இது ஆர்பிஎம் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால பேட்ரி தாங்க மாட்டேங்குது நமக்கு. ஸோ இதை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதுதான் அந்த பட்டன். ஸோ உள்ளே பார்த்திங்கன்னா பேட்ரி இருக்குது. 2 பேட்ரி போட்டிருக்கேன். AA பேட்ரி போட்டிருக்கேன். ஸோ இந்த சைடு பார்த்திங்கன்னா ப்ளஸ், இந்த சைடு பார்த்திங்கன்னா மைனஸ். ஸோ இது ரெண்டுத்தையும் போட்டுட்டு மேலே அந்த கேப் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதில் காஃபி பர்ஃபெக்ட் காஃபி. இதில் எதுவுமே சொல்ல முடியாது. பேக்கிங்கில் யூஸ் பண்ண முடியாது. நார்மலாக நம்ம ஏதாவது மோர் கடை எடுத்துக்கோ, இல்லை ஆம்லெட் போடுறதுக்கோ, இல்லை காஃபிக்கு மட்டுமோ யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் இது யூஸ் ஆகுது. பட் என்ன ஒரு ப்ராப்ளம்னா பேட்ரி நிற்க மாட்டேங்குது. அது ஒரு தான் ப்ராப்ளம். மற்றபடி இது எல்லாமே சூப்பராக இருக்குது. இதில் காஃபிக்காக வேணுன்றதுக்காக நீங்கள் வேணால் இதை வாங்கிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். இது ஆனால் இதில் நிறைய அழுக்கு சேர்ந்துருது கேட்கல. ஸோ அடிக்கடி நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். அப்படியே விட்டுட்டிங்கன்னா நிறைய அழுக்கு சேர்ந்துரும் இந்த ஸ்ப்ரிங்கில். ஸோ அடிக்கடி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பர்ஃபெக்ட் காஃபிக்கு இந்த ஹாங்ஸின் கண்டிப்பாக வாங்கலாம். ஒன்லி மைனஸஸ் பேட்ரி தாங்க மாட்டேங்குது. ஸோ தேங்க்யூ. என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.